Hi friends, welcome to ulagam. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி என்னன்னா பொட்டேட்டோ சிப்ஸ் தாங்க. எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான பொட்டேட்டோ சிப்ஸ் தான் பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 3 உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க फ्रेंड्स. 3 உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா தோல் சீவி எடுத்துக்கோங்க. இந்த சிப்ஸ் சீவுது இருக்கும்ல फ्रेंड्स, அதுல நல்லா சீவிக்கோங்க फ्रेंड्स. இங்க பாருங்க நான் சிப்ஸ் சீவுதுல சீவிக்கிட்டேன். பாருங்க फ्रेंड्स, எவ்வளோ மெலிஸாக வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க फ्रेंड्स. இங்கே பாருங்க फ्रेंड्स, நான் எப்படி சீவி எடுத்துருக்கேன். இதை தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க फ्रेंड्स. அந்த ஸ்டார்ச் போகிற அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுக்கணும், வெள்ளையாக இருக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் சுடு தண்ணியில் போட்டு எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 மினிட்ஸ் போட்டு எடுத்துருங்க. அப்போ தான் நமக்கு வந்து சிப்ஸ் வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சா கூட வெள்ளை கலர்லேயே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கலர் மாறாது. இதை எடுத்து ஒரு துணியில் நல்லா காய வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து ஒன்றா போட்டு ஒரு 10 நிமிஷம் காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ். சிப்ஸ் மேலே தூவுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் பெப்பர் 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க பொடி பண்ணிவிட்டு, 1 ஸ்பூன் சாட் மசாலா, 1 பீச் வந்து இந்து உப்பு ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் சால்ட். இன்னும் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பவுடராக நம்ம சிப்ஸு பொரித்து எடுத்தோடனே நம்ம அது மேலே தூவுறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ஊற்றிட்ட பிறகு நம்ம எடுத்து துணியில் காய வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், இப்படி போட்ட எண்ணெயில் போட்டோன்னே எப்படி மேலே வருதுன்னு. இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ பொரிக்கிறேன். கலரே சேஞ்ச் ஆகாது, வெள்ளையாகவே இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் அவ்வளோ நேரம் பொரித்தேன். சிப்ஸ் நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு, ஆனால் ஒயிட் கலர்லேயே இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்மளோட பொட்டேட்டோ சிப்ஸ் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மசாலாவை எடுத்து நம்ம சிப்ஸ் மேலே தூவிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குலுக்கிக்கோங்க. நம்மளோட பொட்டேட்டோ சிப்ஸ் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சிப்ஸை எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கமெண்ட்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணிட்டுருப்பேன்.